ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து மழை பெய்யுது. இன்றைக்கி துணிமணிலாம் இன்றைக்கி தான் துவைச்சி போட்டேன். போர்வெல்லாம் இன்றைக்கி தான் அலசி போட்டேன். இன்றைக்கின்னு பார்த்து மழை வந்துருச்சு. அங்கே ஒரு ஆள் ஜாலியாக படுத்து கிடக்கு. பேக்ரவுண்டில் காமிக்க முடியாதோ? போர்வெல்லாம் இன்றைக்கி தான் அலசி போட்டேன். மழையில் வந்து இன்றைக்கி ராத்திரி என்னத்தை புரியுன்னு தெரியல. இவருப்பா உள்ளே காய போகிறதுக்கு இடமும் இல்லை. நீ எங்கே காய போகிறதுன்னு தெரில. மழையில் நம்ம இருக்கிறதே பெரிய விஷயம். அப்படின்னு கொஞ்ச நேரம் அடிச்சுட்டு விட்டுரும். எங்கேயாவது போட வேண்டியதான். வேறு இடமே இல்லை. எங்கே நான் போடுறதுன்னு தெரில. என்ன பண்ணுறது? இருக்கிற எல்லா பொருளையும் அலசி போட்டுட்டேன். உள்ளே தூண்டி போட்டால் தண்ணி ஒழுகும். தண்ணி ஒழிஞ்சால் பிள்ளைங்க விளாட்ற பிள்ளைங்க வெளியில் இருக்குது.